ஹாய் ஹாய் ஹாய். என்ன நாங்கள் இன்னைக்கு லாங் வீடியோ போடுறதுதானே பார்க்குறீங்க. இன்னைக்கு ஆஃப் ஆயில் ஈட்டிங் சேலஞ்ச் வந்து பண்ண போகிறோம். எனக்கும் ராஜிக்கும் தான் அந்த சேலஞ்ச். தர்ஷினி வந்து ஆஃப் ஆயில் வந்து பிடிக்காது, அதனால் தர்ஷினி வந்து கிடையாது. எனக்கும் ராஜிக்கும் தான் 3 ஆஃப் ஆயில் சாப்பிட்ணும். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் அந்த கேமோட வின்னர். அதே இப்பவுமே சொல்லுதேன். அதே மாதிரி இப்போ நான் சாப்பிட வேண்டிய 3 ஆஃப் ஆயிலையும் நான் தான் போடணும். அவள் சாப்பிட வேண்டியதை அவள் தான் போட போகிறான். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னா, ராஜிக்கு ஆஃப் ஆயில் போட தெரியாது. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு போட போகிறோம். வாங்க எப்படி போடுதான்னு போய் பார்க்கலாம். இந்த தர்ஷினி தான் எங்களுக்கு போய் முட்டை வாங்கினு தான். அதனால் தர்ஷினிக்கு ஒரு பெரிய நன்றி. நானும் போனேன். போனியா? சரி சரி. அவளும் 2 பேரும் போய் வாங்கிட்டு வந்தாங்க. தொட்டு பாருங்க. அடுப்பை கூட்டுவீங்க? அடுப்பை கூட்ட முடியாது, கூட்ட முடியும். எந்த ஊர்ல அடுப்பை கூட்ட முடியும்? நெருப்பை தான் கூட்ட முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆயில் போட வரோம். ஐயோ, கொதிக்கி இங்க பாருங்க, பிச்சைக்காரி இருந்திருக்காங்க. அவனும் காமிக்கா தட்ட. சும்மா கைட்டு எடுங்க. அவ போடும் போதே எடுப்பா. உடஞ்சிட முட்டை உடச்சாதானே போட முடியும். எனக்கு அறிவாளி விஜய் பேசுதானே. மாடெல்லாம் வந்திருக்கு. போடு முட்டையோட. என்ன தமிழ முட்டை அறிவாளி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆயில். கடவுளே, கோழி வந்துடக்கூடாது. என்ன உடைச்சாதான் உடையும். வலிக்காம பார்த்து மெதுவா. கோழி குஞ்சு கொலிக்க போகுது. உடச்சிட்டியோ? கம்மி. ஏ அம்மா, எவ்வளவு பெரிய கீரல். உடஞ்சு உள்ள விழுந்துடாம ஒரு மாதிரி உடைக்க. கோழி வெளியே வந்துடும்ல, அவ்வளோதான். கோழி வலிக்கும் இன்னைக்கு. அவ்வளோ உடைக்கிறது பாருங்க. ஒரு ஆஃப் ஆயில் அவ்வளோ முட்டைக்கிறது அழுத்துறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆயிலே உடஞ்சிட்டு வந்துட்டு ஆஃப் ஆயில் ஒரு மாதிரி. இங்க வா, எப்படி போட்டுக்கன்னு பாருங்க. வா, ஆஃப் ஆயில பார்த்துக்கோங்க. இதான் ஆஃப் ஆயில் தான், ராஜியோட ஆஃப் ஆயில். உடஞ்சிட்டு கொஞ்சம் லீக் ஆயிடுச்சு. தாங்க எடுப்போம். என்ன ஊத்துனியா? பொட்டிட்டு நீ ஸ்பூனே இல்லாம எடுப்பீங்களா? எடி கைட்டு எடுக்க முடியாது. ராஜினி கைட்டு தான் ராஜி எடுக்கணும். இவரோட ஆஃப் ஆயிலுக்கு எல்லாரும் 2 நிமிஷம் கண்ணி தஞ்சிருச்சு. அழுங்க. நான் அப்புறம் ஆஃப் ஆயில் காமிச்சு ராஜிட்ட சொல்லி வச்சிருக்கா. ராஜி உன்னால சாப்பிட முடியலன்னா எனக்கு ஒரு ஆஃப் ஆயில் வச்சிருக்கேன். ஏன்னா ராஜி வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எனக்கு நட்டி ராஜி சாப்பிட்டு முடிச்சிருவா. அப்படின்னா நீங்க வச்சிருங்க. ஆமா, நான் இருந்தா தர்ஷினி கொண்டு கொடுப்பேன். இப்ப எடு. இப்ப பாருங்க, மேஜிக் ஷோ. தட்டு தட்டுதான் பெர்ஃபெக்டா ஊத்துனது பிரச்சனை இல்லை. அடுத்து எப்படி எடுக்க போறாங்க இருக்கு. எடுத்துட்டேன். வந்து ஆம்லேட் வந்து போட்டாச்சு. ஆஃப் ஆயில் வந்து போட்டாச்சு. ஆற வச்சிருக்கோம். ஏன்னா சூடா வைக்கல போட்டு அவ்வளோதான் நம்மளால முடியாது. இப்போ ராஜி வந்து கமெண்ட் சொல்லுவான் அவளோட ஆஃப் ஆயில் போட்ட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி. இன்னைக்கு தான் முதல்ல ஆஃப் ஆயில் போட்டிருக்கேன். வந்திருக்கு சாப்பிட. இந்த இடத்துல தான் ஒருத்தருக்கு வந்து வயிறு எரியும். அது யாரு அப்படின்னா பத்திராளி. அவ எப்பெல்லாம் வரலையோ அப்போதான் நாங்களாம் அந்த ஈட்டிங் சேலஞ்செலாம் பண்ணுற டைமும் வரும். அவன் அவன் எப்போலாம் வரலாம் அந்த டைம் வந்து கிடைக்காது. ஈட்டிங் சேலஞ்சே பண்ணுற மாதிரியே இருக்காது. ஆனால்
இந்த இடத்துல பத்திரகாளிக்கு இந்த 3 ஆஃப் ஆயிலையும் நான் ரெடி பண்ணுவேன். இந்த பத்திராளி இதில் ஒரு ஆஃப் ஆயில் எடுத்துக்கேன். அவங்கள நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன். இவன் எப்படி சாப்பிட போகிறான்னு இன்றைக்கி நம்ம பார்க்க தான் போகிறோம். நம்ம ஓவராக பேசக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு அவ்வளோதான். இப்போ நாங்கள் சாப்பிட ரெடி ஆயாச்சு. இப்போ கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. எங்கே பறக்க? சரி, இப்போ தர்ஷினி தான் அந்த கேமை ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறோம். தர்ஷினி, நான் என்ன சொல்லி ஸ்டார்ட் பண்ணணும்? ஸ்டார்ட் சொல்லி 1 2 3 ஸ்டார்ட் சொல்லுண்ணே. ஸ்டார்ட் பண்ணுறா. நீ அப்போ ரெடியா? ரெடி. ஸ்டார்ட். ராஜி ஒரு போடுறா. எம்மாடி ராஜி போட முடியாது இப்போ. ராஜ் எனக்கு ஒன்று வச்சிருப்பேன். நான் செஞ்சிட்டேன். ராஜி தான் வின்னர். அதான் ஈட்டிங்கா ராஜி தான் எப்பவுமே. அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது ராஜிய. நம்ம அப்படிலாம் சாப்பிட்டு வாய்ப்பு இல்லை, முடியல. சாப்பிட்டாச்சு, வெச்சிக்கிறமா சாப்பிட்டாச்சு. சரி, இந்த கேமோட வின்னர் ராஜி. உனக்கு என்ன தர? ஒன்றும் இல்லை, கிளாப். சரி, அடுத்த வீடியோல பார்ப்போம். இதுமே வேற ஏதாவது சேலஞ்ச் பண்ணணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. டாடா, பாய் பாய், see you. லைக் லாஸ்ட் சொல்லுங்க நீ. ஆன்ல தான் இருக்கு. ஆன்ல தான் இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணேன் இருக்கு.